ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு பிரதி சமையல். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் பிரியாணி. சிக்கன் பிரியாணினாவே எல்லாருக்குமே பிடிக்கும். ஸோ இது எப்படி சிம்பிளாக டேஸ்ட்டாக ரைஸ் உடையாமல் உதிரி உதிரியாக எப்படி குக்கரில் செய்கிறதுன்றதை பார்க்கலாம். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு குக்கர் எடுத்துக்கோங்க. நீங்கள் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நெய் 2 டேபிள் ஸ்பூன் விட்டுக்கோங்க. நல்லா காஞ்சதுக்கப்புறம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், 2 லவங்கம், ஒரு பிரியாணி இலை எல்லாத்தையும் எண்ணெயில் போட்டுருங்க. நல்லா பொரிஞ்சு வரட்டும். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் தான் நீங்கள் போடணும். அப்போ தான் அந்த ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும். அந்த ஏலக்காய் ஃப்ளேவர், அந்த கிராம்பு, பட்டை எல்லாத்தோடைய ஃப்ளேவர் வந்து அந்த எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் போட்டால் தான் ஃப்ளேவர் வரும். அடுத்தது பார்த்திங்கன்னா 4 பச்சை மிளகாய் உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ப நீங்கள் போட்டுக்கலாம். நான் ஒரு வெங்காயம் நீல வாக்கில் நறுக்கி வச்சுருக்கேன். அதை எல்லாத்தையும் போட்டுக்கோங்க. நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க பொன்னிறமாக ஆகிற அளவுக்கு. பொன்னிறமாக ஆயிடுச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து 1 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வந்து நல்ல பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கணும். வதங்கிடுச்சு. இதுக்கப்புறம் ஒரு தக்காளி நான் ஸ்லைஸ் பண்ணி போட்டிருக்கேன். தக்காளி அதிகமாக போடாதீங்க. நான் இப்போ வந்து தயிர் ஆட் பண்ணுறதுனால புளிப்பு அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் தக்காளியை கம்மி பண்ணிக்கோங்க. தக்காளி வதங்கினதுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் நீங்கள் வந்து மிளகாய்த்தூள் போட்டுக்கலாம். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ப நீங்கள் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் ஒரு பிஞ்ச் அளவுக்கு போட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு மிக்ஸ் பண்ணி விடுங்க. மசாலா எல்லாத்துலேயும் கோட்டாகணும். கோட்டாயிடுச்சு. இதுக்கப்புறம் 1 கப் தயிர் எடுத்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி கொதிக்க விடுங்க. இது நல்லா கொதிச்சுட்டு இருக்க டைமில் 1 கைப்பிடி புதினா, கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. நல்ல ஃப்ளேவராக இருக்கும், நல்ல வாசனையாக இருக்கும். இந்த கொதிக்கிற டைமில் நீங்கள் போட்டுட்டு நீங்கள் பிரியாணி வச்சிங்கன்னா செம்மையாக இருக்கும். இது நல்லா கொதித்து வரட்டும். இதுக்கு நான் வந்து 1/2 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். ஒரு கால் இருக்குது. ஸோ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அந்த மசாலா வந்து சிக்கனோட நல்லா கோட் ஆகணும். அந்த ஃப்ளேவர் வந்து அந்த சிக்கனுக்குள்ளே இறங்கணும். அந்த அளவுக்கு நீங்கள் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. உப்பு தேவையான அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. நான் இப்போ 3 டீஸ்பூன் போட்டுக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. உப்பு சேர்த்துருக்கிறதுனால நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது கொதிக்க விட்டுருங்க. நான் இந்த கிளாஸால் தான் ரைஸ் எடுத்தேன். 1.5 கிளாஸ் வந்து ரைஸ் எடுத்திருக்கேன். அதுக்கு நான் 1.5 கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கிறேன். ஏன்னா ஈக்குவல் பாஸ்மதி ரைஸ்க்கு நீங்கள் வந்து 1க்கு 1 போட்டால் கரெக்டாக இருக்கும். பாஸ்மதி ரைஸை எப்போதுமே வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஊற வைங்க. அப்போ தான் உடையாமல் இருக்கும். நல்லா வாஷ் பண்ணிட்டு ஊற வச்சாச்சு. இப்போ வந்து நல்லா கொதித்து வந்துட்டுருக்கு. இதுக்கப்புறம் நீங்கள் வந்து ரைஸை ஆட் பண்ணணும். பாஸ்மதி ரைஸ்னாலே ரொம்ப நல்ல ஸ்மெல் வருது. ஸோ அது கூட சிக்கன் பிரியாணி செஞ்சாவே ரொம்பவே ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். ஒரு தடவை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரைஸ் ஃபுல்லாக போட்டாச்சு. ஜென்டிலாக மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ மூடிட்டு விசில் போட்டுருங்க. நீங்கள் ஒரு விசிலில் எடுத்தாவே போதும். ஏன்னா நம்ம ரைஸ் வந்து ஆல்ரெடி ஊற வச்சுருக்கோம். அதனால் சீக்கிரமாக வெந்துடும். ஸோ இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். வாவ், சூப்பராக இருக்குது. நல்லா வெந்திருக்கு. சிக்கனும் நல்லா ஃப்ளேவராக இருக்குது. நல்ல வாசனை வந்து வந்துட்டுருக்கு. ஸோ பாருங்கள், நான் எடுத்து காட்டுறேன். பாருங்கள், ரைஸ் உடையவே இல்லை. அந்தளவுக்கு நல்லா வந்திருக்கு பாருங்கள். ஸோ இதுக்கு மேலே நெய் கொஞ்சமாக விட்டு நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஜென்டலாக மிக்ஸ் பண்ணுங்கள் போதும். சிக்கன் பிரியாணி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நம்ம ஹைஜீனிக்காக வீட்டிலவே செஞ்சு சாப்பிட்லாம். ரொம்பவே சுவையாக இருக்கும். நீங்கள் வீட்டில் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ இது என்னோடய பாலிசி என்னன்னு பார்த்தீங்கன்னா, அன்பாக சமைக்கணும்,
அழகாக சர்வ் பண்ணணும். அதுதான் என்னோடய பாலிசி. ஸோ நீங்களும் இந்த மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி நீங்கள் செஞ்சு பாருங்கள். இவ்வளோ ஈஸியான சிக்கன் பிரியாணி நீங்கள் வீட்டில் செஞ்சு ஹைஜீனிக்காக சாப்பிடுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.